வெல்கம் பேக் டு ஃபீல் குட் ஃபோட்டோகிராஃபி பைக் vlogs. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட ஃபீல் குட் ஃபோட்டோகிராஃபர் நவீன். நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா வேலூர் டு ஏலகிரி ஹில்ஸ். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ஏலகிரிஸோட ஹில்ஸை நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் இங்கேருந்து 10 to 15 kilometers ஆகும். ஸோ அந்த 10 to 15 kilometers ட்ரைவில் தான் நம்ம பார்க்க போகிறோம் என்னென்ன நடக்க போகுதுன்ட்டு. லெட்ஸ் see. இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலூரில் இருக்கவங்களுக்கு மட்டும்தாங்க. ஏன்னா வேலூரில் யாரெல்லாம் சுற்றி பார்க்க பிளேஸ் இல்லை அப்படின்னு கேட்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ. இது ஆக்சுவலி வந்துட்டு வேலூர் டு ஏலகிரி தான் இந்த ட்ரைவ். உங்களுக்கு வேலூர் டு ஏலகிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 100 kilometers வித்தின் 1 to 1.5 hours ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் ஒரு ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் இங்கே ஒரு வாட்டி வந்து போங்க, மஜா பண்ணுங்க. இந்த ரோட்டில் வந்து ஆக்சுவலி குரங்குங்க அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். எந்த ஒரு குரங்குக்கிட்டேயும் நம்மளோட குரங்குத்தனத்தை மட்டும் காட்டிடாதீங்க. ஏன்னா வெறி பிடிச்ச குரங்கா இருக்குங்க. போகிற வழியில் அப்படியே ஒரு சின்ன ஒரு வியூ தான், நல்லா இருக்கு. யாராச்சும் ஏலகிரி ஹில்ஸை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லேட்டாக கிளம்புங்க. ஏன்னா வந்துட்டு ஆல்மோஸ்ட் 10 o'clock தான் எல்லாமே ஓப்பன் பண்ணுறாங்க. நாங்கள் தான் தெரியாதனமாக சீக்கிரம் வந்து மாட்டிக்கிட்டோம். அந்த மாதிரி நீங்கள் மாட்டிக்க வேண்டாம். வீட்டில் வந்து ஒரு 8 o'clock கிளம்புங்க. நீங்கள் ரீச் ஆகிறது 9-9:30 ரீச் ஆனீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 10 o'clock எல்லாம் ஓப்பனிங் ஸ்டேஜில் இருக்கும். ஸோ வந்து ஜாலியாக பார்த்துட்டு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போகலாம். ஸோ இயர்லி மார்னிங் கிளம்புனால வீட்டில் ஒரு காஃபி மட்டும் தாங்க சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வேறு எதுவும் சாப்பிடவே இல்லை. சரி ஏதாவது பசிக்குதே சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் போன பிளேஸ் தாங்க இந்த ஹோட்டல் சுரபி. இந்த ஹோட்டல் சுரபியை பற்றி கேட்டிங்கன்னா சத்தியமாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் 0 ரேட்டிங் தான் கொடுப்பேன். அவ்வளோ கேவலமாக இருந்தது. அதுவும் இந்த இட்லியில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஃப்ளைஸில் இருந்தது. ஸோ இவங்களாம் எப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க, எப்படி ரன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரியல. அவ்வளோ வேர்ஸ்ட்டாக இருந்தது. மறுபடியும் மறந்துடாதீங்க, மறுபடியும் சொல்கிறேன், யாரும் இந்த ஹோட்டலை விசிட் பண்ணிடாதீங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணுன்னா ஏலகிரிஸ் என்ட்ரி பண்ணப்போ உங்களுக்கு ஏலகிரிஸில் பஸ் ஸ்டாப் வரும். ரைட்டில் வந்துட்டு போட் ஹவுஸ் லொக்கேஷன் வரும். ஸோ அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. ஸோ இந்த வேர்ஸ்ட்டான சாப்பாடை சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு போனோம். ஸோ அந்த பிளேஸ் தான் ஹை லவ் ஏலகிரின்ற லொக்கேஷன். வாங்க பார்ப்போம். இந்த ஒஸ்ட்டான இட்லியை சாப்பிட்டதுக்கப்புறமும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ அப்போ நாங்கள் ஃபோட்டோ ஷூட்டுக்கு போனோம். அந்த லொக்கேஷன் தாங்க இந்த ஹை லவ் ஏலகிரின்ற நேம். ஒரு நல்ல ஃபோட்டோ ஷூட்லாம் நாங்கள் முடிச்சுட்டு போகணுன்னு நினச்சது தாங்க இந்த போட் ஹவுஸ். இந்த லொக்கேஷனை வந்துட்டிங்கன்னா ஏலகிரிலேருந்து என்ட்ரி ஆனதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்குது. ஒரு நல்ல ஒரு போட்டிங் போகணும் அப்படின்னு நினச்சவங்கலாம் இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து போட்டுக்குள்ளே தான் இருக்கோம். ஒரு நல்ல ட்ரைவ். நாங்கள் எடுத்தது வந்து பெடல் போட்டு தான். ஸோ நம்மளே மேனுவலாக பெடல் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். யாரும் நம்ம கூட வர மாட்டாங்க. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பார்க் பற்றி பார்ப்போம். இந்த பார்க்குக்கு என்ட்ரி டிக்கெட் 20 rupees பே பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு போட் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னா பர் ஹெட்டுக்கு 50 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. பர் ஹெட் 50 நம்ம பே பண்ணால் ஷேரிங்கில் இருக்கும். இல்லை 3 to 4 members இருக்கும் அப்படின்னா நம்ம தனியாகவே ப்ரைவேட்டாக ஒரு போட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட் 200 rupees நம்ம பே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 4 members போகிற மாதிரி ஒரு போட் கொடுத்துருவாங்க. நம்மளே பெடல் பண்ணிவிட்டு மேனுவலாக ட்ரைவ் பண்ணிவிட்டு அதுவும் 20 minutes வரைக்கும் நம்ம ட்ரைவ் பண்ணலாம். ஆஃப்டர் 20 minutesக்கு நம்ம பேக் வந்துட்டு எங்கே நம்ம எடுத்தோமோ அந்த இடத்துல நம்ம கொடுத்துடணும். நம்மளும் நல்லபடியாக நம்மளும் எப்படியோ நல்லபடியாக போட் ரைடு, பார்க் வியூ, ஏலகிரி ஹில்ஸு, ஃபோட்டோ ஷூட். ஆக்சுவலி நாங்கள் முக்கியமாக வந்தது ஏலகிரியில் ஃபோட்டோ ஷூட்காக தான். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடந்தது. நம்மளும் இப்போ பேக் வந்துட்டோம்.
மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எதாவது கமெண்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். Once again, don't forget to do like and subscribe. Thanks for watching the video.